பாருங்க, நான் 3 நாளா வேலையே இல்லாம வெட்டியா ஊரை சுத்தின்னு இருந்தேன். ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க எல்லாம் நான் ஊரை சுத்துறத பார்த்ததும் எனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்க கூட சேர்ந்து ஊரை சுத்தாத, போய் சம்பாதிக்கிற வயசுல சம்பாரி, சீக்கிரம் சம்பாதிச்சு காலகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ணு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் 4வது நாளா ஊரை சுத்த ஆரம்பிச்சதும் எருமாடு வயசாவது இது ஊரை சுத்துது பாரு அப்படி இப்படின்னு திட்டவே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ஊரை சுத்தினா மரியாதை இல்ல, யாரு கிட்டனா சம்பளத்துக்கு வேலைக்கு போலான்னு போயிட்டேன். வேலைக்கு போயிட்டு வந்தா நல்ல பேர் கிடைக்கும்னு பார்த்தா திரும்பவும் ஒரு அட்வைஸ் பண்றாங்க. நீ இந்த ஊர்ல இருந்து வேலைக்கு போய் இன்னும் சம்பாதிச்சு கீச்சிட்ட, எங்கன்னா வெளியில கிளம்பி போய் போய்க்கிற வேலையை பாடுறான்னு அட்வைஸ் பண்றாங்க. அப்ப நாங்க ஊர்ல இருக்கக்கூடாது, எங்களை ஊரை விட்டு துரத்தத்திலேயே குறியாருங்க. ஆனா பெரியவங்க நம்ம நல்லதுக்கு தாங்க சொல்றாங்க, வெளியில போய் சம்பாதிச்சாதான் சீக்கிரம் சம்பாதிக்க முடியும்.